நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமையது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு கள்ளக்குறிச்சி வாஸ்து வாடிக்கையாளர் அனுபவம் மற்றும் நீர்நிலைகளுக்கு அருகில் வீடு கட்டலாமா? இந்த பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நற்சிந்தனை. நீங்கள் பிரச்சனைகளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்து சேரும். நீங்கள் தீர்வுகளை பற்றி யோசிக்கும் பொழுது நிறைய வாய்ப்புகள் உங்கள் கண்முன்னே வந்து நிற்கும். இன்றைக்கான பதிவுக்குள்ள போலாம். என்னுடைய வாஸ்து வாடிக்கையாளர் சென்ற வருடம் 2021 நவம்பர் மாதம் வந்து என்னை தொடர்பு கொண்டு அவங்களுடைய இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து ஆலோசனை, ஆட்டோகேட் ஃப்ளோர் பிளான் மற்றும் எலிவேஷன் வந்து கேட்டிருந்தாரு. முதலில் வந்து அவருடைய இடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த திசையை பார்த்துருக்கு அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவரும் வந்து பார்த்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாரு. அந்த திசைக்கு தகுந்தாற்போல் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோகேட் ஃப்ளோர் பிளான் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எலிவேஷன் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட லிண்டல் லெவலில் வந்து வீடு கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. இப்போ நிறைய நபர்கள் என்னென்னா ஆன்லைனில் வந்து வாஸ்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். ஏன்னா ஒரு இடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா திசையை நம்ம துல்லியமாக கண்டறிந்து அந்த சுற்றுப்புற சூழ்நிலைகளை கேட்டு தெரிந்து வாஸ்து வரைபடம் தயாரிக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது ஆன்லைனில் பார்க்குறோங்களா ஆஃப்லைனில் பார்க்குறோமா அப்படின்றது விஷயம் இல்லைங்க. அந்த இடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா துல்லியமான திசையை வந்து முதலில் கண்டறிய வேண்டும். அது தெரியாமல் நிறைய நபர்கள் வந்து வாஸ்து பார்த்துட்ருக்காங்க. அதுவும் தவறு. அதனால் இப்போ வராகி வாஸ்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உலகம் முழுவதும் 3000 வாஸ்து வாடிக்கையாளர்களுக்கு மேலே இருக்காங்க. எல்லாருமே வந்து ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு கிளைண்ட்ஸு. இப்போ கூகுள் ரிவ்யூஸ் பார்த்தீங்கன்னா 101 கிளைண்ட் வந்து கூகுள் ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அந்த ஸ்க்ரீனில் போட்டேன் பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்களா ஆஃப்லைனில் பார்க்குறீங்களா அப்படின்றது விஷயம் இல்லை. ஒரு சரியான வாஸ்து முறைப்படி அமைக்கிறோமா அப்படின்றதான் வந்து மிக மிக இன்றியமையாத ஒன்று. இந்த கள்ளக்குறிச்சி வாஸ்து வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த இடம். மேற்கு பார்த்த இடத்தில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக வாஸ்து முறைப்படி டிராயிங் போட்டு கொடுத்துருந்தோம். மேற்கு பார்த்த இடத்தில் வந்து பொதுவாக என்ன தவறு செய்கிறாங்க அப்படின்னா மேற்கில் வந்து அதிக காலி இடமும் கிழக்கில் வந்து குறைவான காலி இடம்ன்றது வந்து பொதுவாக நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு. இரண்டாவதாக மேற்கு பார்த்த இடத்தில் வந்து தென்மேற்கில் வந்து உள்மூலை படிக்கட்டு அமைத்து விடுகிறார்கள். இதுவும் வந்து முற்றிலும் தவறு. மூன்றாவதாக வசதிக்காக ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வடமேற்கில் வந்து தண்ணீர் தொட்டியும் வடமேற்கில் வந்து போரும் வந்து அமைப்பது மிகப்பெரிய தவறு. இது போன்ற தவறுகளை தவிர்த்து மேற்கு பார்த்த இடத்தில் வந்து வாஸ்து முறைப்படி சரியாக வீட்டை அமைக்கும் பொழுது வாழ்வாங்க வாழ முடியும். அடுத்ததாக நீர்நிலைகளுக்கு அருகில் வீடு கட்டலாமா? நீர்நிலைகளுக்கு அருகில் வீடு கட்டலாமா அப்படின்னா நிச்சயமாக கட்டலாம். வாஸ்து முறைப்படி நீர்நிலைகள் வந்து பொதுவாக வடகிழக்கில் இருப்பது சால சிறந்தது. இது வந்து குறிப்பாக வந்து விவசாய நிலங்களில் வீடு கட்டும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் வந்து அதிகமாக வருகிறது. ஏனென்றால் பக்கத்து தோட்டத்தினுடைய கிணறு வந்து நமக்கு வந்து வடமேற்கிலோ தென்மேற்கிலோ தென்கிழக்கிலோ இருக்கலாம். அது வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனால் நீர்நிலைகளுக்கு அருகில் வீடு கட்டலாமா? நிச்சயமாக கட்டலாம். நீர்நிலைகள் வந்து ஏரி குளம் கிணறு வந்து வடகிழக்கில் இருக்கும் பொழுது மிக நற்பலன்களை ஏற்படுத்தும். அதை தவிர மற்ற பகுதிகளில் இருக்கும் பொழுது பாதிப்புகள் வரும். அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றது முக்கியமான விஷயம். அதை பார்த்துவிட்டு சரியாக நீங்கள் விவசாய நிலத்தில் கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக 1க்கு 2 முறை வந்து சரிபார்த்து விட்டு இடத்தை வந்து தேர்வு செய்வது சால சிறந்தது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.